ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேபிகார்ன் கோல்டன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பேபிகார்னை வந்து நீல வாக்கில் அரிஞ்சு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி இட்லி செட்டில் எடுத்து வச்சு ரைஸ் குக்கரில் ஒரு வேக்காடு வேக வச்சு விடணுங்க. அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும், உள்ளே வெந்திருக்கும். இல்லாட்டி சின்ன குழந்தைங்க சாப்பிட்றது வேகலைன்னா வயிறு வலிக்கும். நல்லா வெந்த பிற்பாடு என்ன பண்ணணும், ஒரு 2 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் மிளகாய், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் கலந்து அதில் எடுத்து வச்சிடணுங்க. 1 மணி நேரம் ஊறட்டும். அப்படியே எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் கடலை மாவு மேலே தூவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துன்னு வச்சுக்கோங்க. கிரிப்பான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிடைக்குங்க. நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து சாப்பிடுங்க, விரும்பி சாப்பிடுங்க. இதை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், கோல்டன் ஃப்ரை பேபிகார்ன் எப்படி இருக்குன்ட்டு. இது சாஸோட தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தேங்க்யூ.